இன்றைக்கி நம்ம சேனக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி வேகறக்கு காய வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு வடைச்சட்டி பற்ற வச்சுக்கலாம். அதில் ஒரு 5-6 மிளகா சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு துண்டு பட்டை, 2-3 கிராம்பு. நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். இதை ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுந்தப்பருப்பு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், கடுகு, வரமிளகா 1 சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம இந்த பொடிச்சதையும் எண்ணெயில் போட்டுக்கலாம். காய் தண்ணி வடித்து வச்சுருக்கோம், அதையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். காயும் இது நல்லா ஒரு 5-6 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் இதில் மசாலாலாம் நல்லா ஒட்டும். இது பார்த்திங்கன்னா நம்ம சேனக்கிழங்கு பொரியல் ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.